ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு பிள்ளை, உன் வீட்டு வாசலில் நின்றுக்கிட்டு இருக்க இந்த சாயப்பா உனக்கு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு கணக்கு போட்டுட்டு அதை நல்லபடியாக உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பதற்காகவே இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். உன் வீட்டு வாசலில் உனக்காக வந்து நிற்கும் இந்த சாயப்பா நானே உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நீ சந்தோஷப்படும்படியாக நடத்தி கொடுக்குறேன். நீ செஞ்ச ஒவ்வொரு நல்ல செயல்களுக்கும் உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நீ நிச்சயமாக அமைச்சு தருவேன். உன் வாழ்க்கை நீ நினைச்சது போல மாறதான் போகுது. என் அருளால நான் உனக்கு அனைத்தையும் சிறப்பாக ஆக்கி தரேன். வாழ்க்கையில நீ தடுக்கி விழும்போது உனக்கு உதவி செய்யவும் தூக்கி விடவும் இங்க யாரும் வரமாட்டாங்க. ஆனா நீ எழுந்து நிமிர்ந்து நடக்க தொடங்கும் போது உன்னை தடுப்பதற்காக 1000 சொந்தங்கள் உன் கண்ணு முன்னால ஓடி வருவாங்க. யார் உன்னை தடுக்க நினைச்சாலும் தடுக்கி தடுமாறி விழ வச்சாலும் நீ கலங்க வேண்டாம். எப்போதும் மனசுல தெளிவோடும் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் நீ இருக்கும் பட்சத்தில் யாராலும் உன்னை அடக்க முடியாது. நீ நடந்து போகும் ஒவ்வொரு அடியிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன்ற நம்பிக்கையோட எழுந்து நட. நம்பிக்கையோட நீ இருக்கும்போது என் அருள் கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெளிச்சமாக வந்து சேரும். உன் மனசுல வரக்கூடிய சிந்தனைகளை எந்த விதத்திலும் நீ கட்டுப்படுத்த வேண்டாம். எது நடக்குமோ என்ன நடக்குமோன்னு யோசிச்சு நேரத்தை வீணாக்காதே. நம்பிக்கையோடு நீ செய்யும் எல்லா முயற்சிகளிலும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். நீ முழு மன ஈடுபாட்டோடு செய்யும் எல்லா காரியங்களிலும் நான் நிச்சயம் உனக்கு வெற்றியை கொடுப்பேன் என் செல்வமே. என் அருள் பார்வையும் கருணை பார்வையும் கடைக்கன் பார்வையும் எப்போதும் உன் மேல மட்டும்தான் இருக்கு. நீ தொடர்ந்து முயற்சி செய்யும் போது கண்டிப்பா அது உனக்கான வெற்றியாக மாறும்படி நான் செய்வேன். ஒரு விஷயம் ஆசைப்பட்டு கிடைச்சதுன்னா வெற்றியை நினைச்சு சந்தோஷப்படு. கிடைக்காட்டி ஏதோ ஒரு வகையில அனுபவம் உனக்கு கிடைச்சிருக்குன்றத புரிஞ்சுக்கோ. எப்போதும் உன் உள்ளத்தில் வைராகியமாக நம்பிக்கையோடு இருந்து தைரியமாக நீ முன்னேறணும். ஏன்னா உன் கூடவே இருந்து உன்னை வழிநடத்தும் இந்த சாயப்பா எந்த விதத்திலும் உன்னை தோத்து போக விட மாட்டேன். அதனால நீ பயப்படாம முன்னோக்கி நம்பிக்கையோட போய்கிட்டே இரு. யாருக்கிட்டையும் ஏமாறாம அறிவாளித்தனமா புத்திசாலித்தனமா வாழணும்னு தானே நீ ஆசைப்படுற. அதை விட முக்கியம் நீ யாரையும் ஏமாற்றாமல் வாழ வேண்டும். அடுத்தவங்க உன்னை ஏமாத்த நினைச்சாலும் நீ கவனமாக இருப்பதையும் தாண்டி உன் மூலமா இன்னொருத்தருக்கு ஏமாற்றமோ துன்பமோ துரோகமோ நடந்துடாம கவனமாக வாழ தயாராகு. உன்னுடைய புத்திசாலித்தனம் கண்டிப்பா உன்னை பாதுகாக்கும். நேர்மையோடு வாழ நினைக்கிற உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் இந்த சாயப்பா செஞ்சு தருவேன். நீ எப்போதும் நேர்மையை விட்டுடாதே. என் அருள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். அடுத்தவங்க கிட்ட பொய் பேசி தப்பிச்சுக்கிறதுங்கிறது தற்காலிகமா நிம்மதியை தரலாம். ஆனா உண்மை மட்டும்தான் நித்தியமான அமைதியை தரும். உன் நேர்மையான நல்ல செயல்களுக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையில நான் வெளிச்சத்தை பாய்ச்சுவேன். இந்த சாயப்பாவின் அருள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும்ன்றதை நீ புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வராம இருக்கணும்னா நீ கொஞ்சம் மௌனமாக இரு. எல்லா கேள்விகளுக்கும் நீ பதில் சொல்லியே ஆகணுன்ற அவசியம் இல்லை. சில சமயங்கள்ல சில பேர் உன்கிட்ட கேள்வி கேட்கும்போது நீ அமைதியாக இருப்பதே சரியான சிறந்த பதிலாக இருக்கும் என் செல்வமே. தேவையில்லாம நீ யாருக்கிட்டையும் போய் ஏன் இப்படி செஞ்சீங்க ஏன் அப்படி துரோகம் பண்ணீங்கன்னு கேள்வி கூட கேட்க வேண்டாம். ஏன்னா நீ ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு கோபத்தோட வருத்தத்தோட அவங்க கிட்ட கேள்வி கேட்கும்போது அவர்கள் பதில் சொல்லாம உன் மன அமைதியை குலைக்கும் விதமாக நடந்து கொள்ளலாம். அதனாலதான் தேவையில்லாத கேள்வியை கேட்கவும் வேணாம், சில பேருக்கு தேவையில்லாம பதில் சொல்லவும் வேணான்னு சொல்றேன். அவர்கள் உன் வாழ்க்கையில எதை வச்சு உன்னை குற்றம் சாட்டலாம்னு குற்றம் தேடி குறை சொல்ல காத்திருப்பதால யாருடைய கேள்விக்கும் பதில் சொல்லாம மௌனத்தை தாங்கி கடந்து போகும் பிள்ளையாக நீரு. மௌனமாக பொறுமையா கடந்து போறதுக்கு ஒரு மிகப்பெரிய வலிமை வேண்டும். அந்த வலிமை உனக்குள்ள இருந்துச்சுனாலே நீ நிஜமாவே அறிவாளிதான். எப்போதும் பேச்சை அடக்க கத்துக்கோ. வாயை அடக்கி நாவை அடக்க கத்துக்கோ. எல்லா விஷயங்களையும் எல்லா இடத்துலையும் எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டே இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. அமைதியாக இருந்தாலே அது எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றும். என் அருளின் நிழலில் குடியிருக்கும் உன்னை எந்த விதத்திலும் நீ தோத்து போக துவண்டு போக இந்த சாயப்பா விட்டுட மாட்டேன் என் செல்லமே. இந்த உலகத்துல துயரமும் துன்பமும் யாருக்கு தான் இல்லை?
எல்லா உயிர்களும் ஏதோ ஒரு வகையில் அவங்க பங்குக்கு வலியையும் வேதனையும் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. என்னை நம்பி வணங்கி வாழ்ந்து வரும் உனக்கு துணையாக இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் வலியையும் வேதனையும் போக்கி உன்னை உயர்த்தி உன் நல்ல மனசுக்கு ஏற்றார் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் வச்சு தருவேன். நீ போகும் பாதையில் ஒளிபரப்பி வழி நடத்த நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் துயரம் இருந்தாலும் தளராத உன் மனசுக்கு நான் நிச்சயம் நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன். எங்கும் எப்போதும் நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். வாழ்க்கையில் எப்போதும் ஒரு மனிதனுக்கு ஒரு விஷயத்தில் என்ன செய்யணும்னு தெரியாத போது நான் சொல்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. ஒவ்வொரு மனுஷனுக்கும் வாழ்க்கையில் 2 கதவு தான் எப்போதும் திறந்திருக்கும். ஒரு கதவு மாற்ற முடியாததை அமைதியோடு ஏற்றுக்க வேண்டிய கதவு. இன்னொன்று ஏற்றுக்கொள்ள முடியாததை தைரியத்தோட மாற்றி காட்டும் கதவு. ஏதாவது ஒரு வழியில் நீ பயணம் செஞ்சுதானே ஆகணும். முடிஞ்சா பிடிக்காத விஷயத்த மாற்ற முடியாதுங்கிற பட்சத்தில் அதை ஏற்றுக்கிட்டு தைரியமாக வாழ்ந்து காட்டு. எந்த சூழ்நிலையிலையும் நீ அமைதி இழக்க வேண்டாம். அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலை உனக்கு இருந்தாலே அது உன் தாழ்மையை போக்கி உயர்த்தி கொடுக்கும். உன் வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்கி உன்னை வலிமையுள்ள ஆளாக வாழ வைக்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய கடமை. என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். உன் இதயத்திலிருந்து பேசிக்கொண்டிருக்கும் என் குரலை கவனமாக கேளு. என் குரல் உனக்கு எதை சொல்ல சொல்லுது, எதை செய்ய சொல்லுதுன்றத நீ உணர்ந்து புரிஞ்சு செயல்படு. என் குரலை உனக்கு வழிகாட்டியாக இருந்து உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி முடிக்கும். நீ எதை தேர்ந்தெடுத்தாலும் அதை உனக்கு வெற்றியாக்கும் விதமாக நான் உதவி செய்வேன். உன் உள்ளத்திலும் என் அருளிலும் எப்போதும் நீ உறங்கி கிடக்கிறாய் என்பதை ஞாபகம் வச்சுக்கோ. உன் உள்ளத்துக்குள் குடியிருந்து என் அருளை அள்ளி கொடுத்து உனக்கான அனைத்தையும் நல்லபடியாக நான் நடத்தி தருவேன். வாழவே முடியலையே, என்னடா வாழ்க்கை இது நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. உன் இதயத்துக்குள்ள நான் இருக்கும்போது உனக்கு வாழ்வதற்கான 1000 வழிகளை என்னால் காட்ட முடியும். நீ எப்போதும் கண்களை மூடியே வச்சுக்கிட்டு இருக்காம கண்ணை திறந்து உன் கண்ணுக்கு எதிராக இருக்கும் வழிகளை பாரு. நீ அழிந்து போகவோ கஷ்டப்படவோ துயரப்படவோ நான் வரவில்லை என் செல்லமே. உனக்கான நல்ல வழிகளை காட்டி நல்வழிப்படுத்தி என் அருளால் உனக்கான வெற்றிகளை கொடுப்பதற்காகவே உன்னை தேடி வந்திருக்கேன். இன்னும் உனக்காக நிறைய வாய்ப்புகளை திறந்து வச்சிருக்கேன். நெருக்கடிங்கிற பேரில் தான் அது எல்லாமே மறைஞ்சிருக்கு. நெருக்கடியும் பிரச்சனையும் வரும்போது நீ அதை சமாளிக்க முயற்சி செய்யும் போது உனக்கு புது புது நல்வழிகள் உன் கண்களுக்கு தெரியும். எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் கண்ணை மூடிக்கிட்டு பயப்படாம கண்ணை திறந்து தைரியமா பாரு. உன் வீட்டு வாசல்லையே உனக்கான நல்ல மாற்றத்தையும் தொடக்கத்தையும் வச்சுக்கிட்டு இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா ஏன் கணக்குப்படி உன் வாழ்க்கையில நீ ஜெயிப்ப. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உனக்கு வெற்றி படிக்கட்டுகளை உருவாக்கி நீ எல்லாவற்றையும் எதிர்கொண்டு வெற்றி பெற்று எதிர்கால வாழ்க்கையை அழகாக வாழும்படி செய்வேன். உண்மையிலேயே ஆற்றலும் திறமையும் என்பது அடுத்தவங்களை அடக்கி வைக்கிறதில்ல, உன் மனசை அடக்கிறது தான் உண்மையான ஆற்றல், உண்மையான திறமை. உன் மனசை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு உன் நிலைமையை சரி செஞ்சு சமாளித்து வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. எந்த விதத்திலும் நீ கஷ்டப்படாமல் துயரப்படாமல் உன் வாழ்க்கையை அழகுபடுத்தி உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி கொடுக்குறேன். என் அருளால் இன்னும் நீ வெற்றி பெறுவாய் என் செல்லமே. உன் சிந்தனைகள் தளராமல் இருக்கட்டும், உன் நம்பிக்கை உடையாமல் இருக்கட்டும். எந்த குழப்பமான நேரத்திலும் நீ அமைதியை நாடி இருந்தீனா உனக்காக அனைத்தையும் நான் சரி செஞ்சு தருவேன். உன் கஷ்டத்தையும் கவலைகளையும் குழப்பங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். இனி எல்லாமே நீ எதிர்பார்த்தது போலவே உன் வாழ்க்கையில் நடக்கும்படி செய்கிறேன்.